Hi everyone, welcome to Desire to Create. இன்னைக்கு air dry clayல bird எப்படி மேக் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான திங்ஸ் பார்த்தீங்கன்னா சில்வர் ஃபாயில் பேப்பர், air dry clay, acrylic கலர். சில்வர் ஃபாயில் பேப்பரை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி ஒரு பேர்ட் ஷேப்க்கு ஃபார்ம் பண்ணணும். இப்போ க்ளேயை நல்லா சாஃப்டன் பண்ணணும். ஈவன் டால்கம் பவுடர் கூட ஆட் பண்ணி நல்லா சாஃப்ட் பண்ணலாம். அப்புறம் க்ளேயை நல்லா ஃப்ளாட் ஆக்கணும். ஒன்ஸ் ஃப்ளாட்டான பிறகு இந்த சில்வர் ஃபாயில் பேப்பரில் இருக்கிற அந்த பேர்ட் மேலே இந்த ஃப்ளாட்டான க்ளேயை வந்து ஃபுல்லும் கவர் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் பேர்ட் ஷேப்பில் இருக்குது, பட் அன்ஈவனாக இருக்குது. அந்த அன்ஈவனான சர்ஃபேஸை வந்து வாட்டரை டிப் பண்ணி நல்லா ஒரு ஷேப்பான ஃபார்மில் கொண்டு வரணும். இப்போ விங்ஸ் பண்ணுறதுக்கு க்ளேயை நல்லா ஃப்ளாட் ஆக்கி விங் ஷேப்பில் கட் பண்ணி அந்த பேர்டில் இதை ஸ்டிக் பண்ணணும். இந்த விங்ஸ் வந்து அழகாக ரியலிஸ்டிக்காக இருக்கிறதுக்காக அந்த விங்ஸோட டாப் போர்ஷனை மட்டும் சிசர் வச்சு கட் பண்ணலாம். பாயிண்டடான கேப் எடுத்து பேர்ட் ஐஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு பக்கமும் ப்ரெஸ் பண்ணணும். கலர் பண்ண பிறகு பேர்டோட லுக் எப்படி இருக்கும். மெத்தட் 2ல தெர்மோகோலை வந்து பேர்டோட ஹெட் அண்ட் பாடி ஷேப்பில் கட் பண்ணி இந்த சில்வர் ஃபாயில் பேப்பருக்குள்ளே நல்லா ரேப் பண்ணி ஒரு பேர்ட் ஷேப்க்கு கொண்டு வரோம். மெத்தட் 1ல் பார்த்த மாரி சேம் ப்ராசஸ் தான். க்ளேயை சாஃப்டன் பண்ணணும், அப்புறம் ஃப்ளாட் பண்ணணும். ஃப்ளாட் பண்ண க்ளே எடுத்து அந்த சில்வர் ஃபாயில் பேர்ட் மேலே ரேப் பண்ணணும். இப்போ விங்ஸை வந்து செஞ்ச பிறகு க்ளூ போட்டு பேர்டில் வந்து இதை ஸ்டிக் பண்ணணும். இப்போ இந்த ரெண்டு பேர்டுமே கலர் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு பேர்டில் வந்து ஃபஸ்ட்டு பண்ண பேர்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த பேர்ட் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பேரட் பார்த்தீங்கன்னா ஃபாயில் பேப்பரை நல்லா க்ரஷ் பண்ணி பேரட் ஷேப்பில் எடுத்துகிட்டு வந்துட்டு சேம் முன்னாடி பண்ண மாரி க்ளேயை நல்லா சாஃப்ட் பண்ணணும், அப்புறம் ஃப்ளாட் பண்ணணும். அந்த ஃப்ளாட் பண்ண க்ளே எடுத்து அந்த பேரட் ஃபாயில் பேப்பரில் நல்லா ரேப் பண்ணிவிட்டு அப்புறம் வாட்டரை வச்சு நல்லா ஸ்மூதன் பண்ணணும். அப்புறம் விங்ஸை கட் பண்ணிவிட்டு அதை வந்து விங்ஸை வந்து க்ளூ போட்டு ஸ்டிக் பண்ணணும். அப்புறம் கலர் பண்ணணும். நல்லா பேரட்க்கு மட்டும் ஷேப் பண்ணுறப்ப நோஸை நல்லா கர்வியாக டவுன்வேர்டாக எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் வந்து நல்லா ஒரு பேரட் லுக்கில் இருக்கும். உங்களுக்கு இந்த பேர்ட்ஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.